வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலோட ஸ்பீக்கரோட சவுண்டை 2 மடங்காக இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட்டான ஸ்மார்ட் ஃபோனில் மேக்ஸிமம் சவுண்டு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதனால நம்ம வீடியோ சாங்ஸ் பார்க்கும்போதோ இல்லை மூவிஸ் பார்க்கும்போதோ இல்லை சாங்ஸ் கேட்கும்போது கூட சவுண்டு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கிறது நிறைய பேருக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். பட் அதை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபோன் கால் பேசும்போது நார்மலாக நம்ம கால் வந்து ஃபோன் பேசும்போதே அதோட சவுண்டு வந்து அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத தெளிவாக கேட்க முடியாத அளவுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதுவே நம்ம பப்ளிக் பிளேஸில் பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி இடத்துல நம்ம ஃபோன் பேசும்போது ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் ஹெட்ஃபோன் போட்டு யூஸ் பண்ணுவோம். பட் இனிமேல் அது தேவையில்லை. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுறது மூலமா உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலோட ஸ்பீக்கரை வந்து டபுள் மடங்காக இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அவங்க பேசுறது தெளிவாக கேட்டுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை கிட்ட வச்சு பேசும்போது ரொம்ப ரேடியேஷன் ப்ராப்ளம் நம்மளுக்கு வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் நீங்கள் ஒரே ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த அப்ளிகேஷனோட லிங்க் இந்த வீடியோ கீழே ஒரு மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் கீழே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணதும் அந்த அப்ளிகேஷனோட மெயின் பேஜ் இப்படி தான் இருக்கும். இப்போ இது மூலயமா தான் நம்ம ஃபோனோட சவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே பூஸ்ட்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த பூஸ்ட்டுன்றதை நீங்கள் ஸ்லைட் பண்ணிட்டு போயிட்டு லாஸ்ட்டில் வச்சிங்கன்னா பூஸ்ட் 50% அப்படின்னு வந்துட்டுருக்கோம். அதாவது உங்கள் வால்யூம் வந்து ஏற்கனவே இருக்கிறத விட 50% இப்போ அதிகமாகிட்டு இருக்கும். இப்போது இதை விட உங்களுக்கு இன்னும் சவுண்டு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா கீழே ஒரு செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த செட்டிங்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக நான் யூனிஃபார்ம் பூஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுறது மூலயமா உங்கள் சவுண்டு வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணாலும் தேவையில்லாத இடத்துல வந்து அதிகமாக சவுண்டு வரும், ஒரு சில இடத்துல கம்மியாக சவுண்டு வரும். அதை வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அதுக்கடுத்தது இதை கிளிக் பண்ணிட்டதும் இன்னும் சவுண்டு அதிகமாக்கணும்னா மேக்ஸிமம் அலவுடு பூஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க கீழே. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு நீங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னு கேட்கும். இப்போ எக்ஸாம்பிள் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் நான் ஆல்ரெடி 50% செலக்டில் இருக்குது. இப்போ 100% வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். அதாவது உங்கள் சவுண்டு இருக்கிறத விட 2 மடங்காக ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 100% செலக்ட் பண்ணிக்கோங்க. 100% செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா 100% செலக்ட் பண்ணிவிட்டு பேக் வந்துடுங்க. இப்போ பேக் வந்துட்டிங்கன்னா அதில் 50% இருக்கும். இப்போ நீங்கள் அதை ஸ்லைட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா பூஸ்ட் 100% அப்படின்னு வந்துடும். உங்கள் ஃபோனோட ஸ்பீக்கரை வந்து எவ்வளவு சவுண்டை வந்து கெப்பாசிட்டி இருக்குது, எவ்வளோ சவுண்டு வந்து அதில் அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பேக்ரவுண்டில் ஏதாவது உங்கள் ஃபோனில் இருக்கிற சாங்கை ப்ளே பண்ணி வச்சுட்டு இதை பூஸ்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வேணும் அப்படின்றத நீங்கள் உங்கள் மொபைலுக்கு நீங்கள் எவ்வளோ அதிகபட்சமாக வைக்கணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் இது 100% வந்து என்னுடைய மொபைலுக்கு பக்காவாக ஒர்க் ஆகுது. உங்கள் மொபைலுக்கும் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இது எப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வீடியோ கீழே ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி கீழே இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோ கீழே இருக்கிற லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி டெக் வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.